நீங்க எல்லாத்தையும் எடுத்துட்டே சங்கீதா ஃபேப்ரிக்ஸ்ல இருந்து எடுத்துட்டு போறதுக்கான சேல்ஸ் பண்றதுக்கோசம் நான் பிசினஸ் பண்ணலாம்னு வந்திருக்கேன். உங்க கடையில என்ன ரேட் வச்சிருக்கீங்க சொல்லுங்க. நம்ம ரேட் வந்து 125 rupees வந்து ஸ்டார்ட் ஆகும். 90 உண்மையாவா? 125. இப்ப நான் இந்த மாதிரி மொத்தமா எடுத்துட்டு போகணுமா எப்படி? மொத்தமா இல்ல 10 பீஸ் கூட வாங்கலாம், 5 பீஸ் கூட வாங்கலாம். உங்க கடையில என்னென்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க. நைட்டிஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, நைட் ட்ரெஸ் இருக்குது, லெகின்ஸ் இருக்குது, ஆங்கல் லெகின் இருக்குது, சுடிதார் லெகின் இருக்குது, பட்டியாலா இருக்குது, 3 பீஸ் செட் இருக்குது, குர்த்தி பேண்ட் டாப் மட்டும் தனியா இருக்குது. சரி எப்படி வேணா எடுக்கலாம். ஹோல்சேல் ரேட்ல வாங்கி பிசினஸ் பண்ணலாம். கண்டிப்பா. பாக்குற ஜஸ்ட் 125 ரூபீஸ்க்கே சூப்பரான குவாலிட்டியோட செம்ம ட்ரெண்டியான கலெக்ஷன் கிடைச்சிருக்கு. அதுல இருந்து 75 வரைக்கும் 75 வரைக்கும் இருக்கு. இது பெரியவங்களுக்கும் இருக்கு. என்ன விலை வருது? இது வந்து 140 rupees தான். கிட்டத்தட்ட 53 கலர் சார்ட்டோட நீங்க பாக்குற லெகின்ல 1-2 கலெக்ஷன் இல்லங்க. ஆங்கிள்லயும் 53 கலர் இருக்கு. ரெகுலர்லயும் கிடைக்கும். இன்ஸ்கர்ட்லாம் வாங்கணும், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கணும்னா இந்த மாதிரி சூப்பரா எல்லா கலர் சார்ட்டோட வந்துரும். நல்லாவே ஒரு குவாலிட்டி ஃபேப்ரிக்கோட கொடுத்திருப்பாங்க. இன்டர்லாக்கும் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருந்தா ஒரு பண்டில் கூட எடுத்துட்டு